ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு உத்ராஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதுசாக 450E மெமரி கிராஃப்ட், 550E மெமரி கிராஃப்ட். ரெண்டு மிஷினுக்குமே சூட் ஆகும் இந்த டிசைன்ஸு. இது நான் மிஷின் வாங்கும்போதே கொடுத்தது. சித்ரா டிசைன்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஃபோல்டரில் இந்த டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. வீவர்ஸ், கஸ்டமர்ஸ், நீங்கள் இந்த டிசைன்ஸு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்களோட ப்ளவுஸு எனக்கு அனுப்பிவிடுங்க. நான் நல்ல முறையில் இதில் எப்படி இருக்கோ இந்த ஃபோட்டோவில் அதே மாதிரியே அச்சில் ஊற்றின மாதிரி டிசைன்ஸ் போட்டு உங்களுக்கு அனுப்பிவிடுறேன். கொரியர் வந்து முற்றிலும் இலவசம். நானே கொரியர் சார்ஜ் ஏற்றுக்கிறேன். உங்களுக்கு இந்த டிசைன் அதே மாதிரி போட்டு அனுப்பிடுறேன். எந்த ஏரியாவிலேருந்து வந்தாலும் பரவாயில்லை. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேருந்து வந்தாலும் ஷிப்பிங் ஃப்ரீ. அதர் ஸ்டேட்டுன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் பண்ணுவோம். அதனால் அரை மணி நேரத்துக்கு 150 சார்ஜ் பண்ணுறோம். இப்போ 1000 ருபீஸ் மேலே வந்துச்சுன்னு சொன்னோன்னா 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம். ஏன்னா பெரிய டிசைனு, ப்ரைடல் ப்ளவுஸு அந்த மாதிரியெல்லாம் ப்ளவுஸு போடும்போது கொஞ்சம் அதிகமாக வரும். டைம் வந்து ரொம்ப இழுக்கும். அந்த டைமில் வந்து கஸ்டமருக்காக ஆஃபர் மாதிரி 10,000 ஸ்டிச்சுக்கு 150 ரூபா வாங்குகிற இடத்துல 100 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன்ஸு, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸு, உங்களோட சாரியில் இருக்கிற டிசைன்ஸு அப்படியே இதில் கிடைக்கும். நம்மக்கிட்ட எல்லா டிசைன்ஸுமே இருக்குது. ஒரு 2500 டிசைனுக்கு மேலேயே இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இருக்கிறது கோயம்புத்தூர் இடிகரையில். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது இல்லாமல் இன்னும் கம்பெனி ஆர்டர்ஸ்னால் உங்களுக்கு லோகோ மாதிரி டிஷர்ட்டில் போடுறது, அப்புறம் குழந்தைகளுக்கோட ட்ரெஸ்ஸஸில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிம்பிள் போடுறது, சிம்பிள்னால் பொம்மைகள் அது மாதிரி போடுறது, அந்த மாதிரி எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நினச்ச டிசைனு, உங்கள் சாரியில் இருக்கிற டிசைனு அப்படியே கொண்டு வந்து இங்கே கொண்டு வரலாம். புதுசாக நீங்கள் டிசைன் கொடுத்தாலும் நாங்கள் போட்டுத்தரோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இது மாதிரி நிறைய தகவல்கள், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.